வணக்கம் தமிழ் மக்களே, வெல்கம் டு ஆசி தமிழா. இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கிறோன்னா யூயாங்கிற ஒரு பிளேஸில் இருக்கோம். இந்த பிளேஸு 69 கிலோமீட்டர் தள்ளி இருக்குது. இப்போ நீங்கள் பார்க்குறது தாங்க யூயாங் நேஷ்னல் பார்க்கோட ஃபுல் வியூ. இது வந்து ஆப்ரிஜினல் கல்ச்சரோட பார்ட் ஆஃப் தி லேண்ட்ஸ்கேப்பில் இதை வந்து இன்க்ளூட் பண்ணியிருக்காங்க. எதுக்குடா இங்கே வந்திருக்கோம் அப்படின்னு நினைக்கிறீங்களா? இது வந்து மெக்கா ஃபார் வாக்கர்ஸ்ன்னு சொல்கிறாங்க. கண்டிப்பாக நீங்கள் எக்ஸசைஸ் பண்ணணும், அதே சமயத்தில் நேச்சரை என்ஜாய் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா மெல்பர்னில் இது ஒன் ஆஃப் த ஹையஸ்ட் ரெக்கமெண்டட் பிளேஸுங்க. இங்கே வாக் பண்ணுறது மட்டும் இல்லாமல் ஹார்ஸ் ரைடர்ஸு, மவுண்டன் பைக் ரைடர்ஸு, இந்த மாதிரி நிறைய ஃபிட்னஸில் ரொம்ப ஆர்வம் காட்டுறவங்க நீங்கள் அதிகமாக இங்கே பார்க்க முடியும். யூயாங்கில் இந்த ஹையஸ்ட் பாயிண்ட் பேர் வந்து ஃப்ளிண்டர்ஸ் பீக்கு. அதோட எலிவேஷன் பார்த்திங்கன்னா 319 மீட்டர் ஹைட்டில் இது இருக்குது. இது லென்த்து பார்த்திங்கன்னா 24 கிலோமீட்டர் லென்த்து. இந்த பார்க் ஓப்பனிங் ஹவர்ஸ் பார்த்திங்கன்னா காலையில் 7 மணிலேருந்து சாயந்தரம் 8 மணிக்கு வரைக்கும் இது ஓப்பனாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் நோட்டீஸ் போர்ட்லேயே பார்க்கலாம், ரபிஷ்லாம் இங்கே போட முடியாது. ஸோ எதனா சாப்பாடு பொருள் எடுத்துகிட்டு வந்தால் அதை சாப்பிட்டுட்டு திருப்பி நம்ம கையில் எடுத்துகிட்டு போயிடணும். இது காமன் பார்த்திங்கன்னா மோஸ்ட் ஆஃப் த ஆஸ்திரேலியன் பார்க்ஸில். இந்த பார்க்கில் டிஃப்ரெண்ட் டைப்பான வாக்கிங் ட்ரையல் இருக்குது. மோஸ்ட்டு ஃபேவரட் ஒன்று பார்த்திங்கன்னா ஃப்ளிண்டர்ஸ் பீக் வாக்குங்கிறது தான். இது இல்லாமல் பிக் ராக் வாக்குன்னு ஒன்று இருக்குது, அது ஒரு 3 கிலோமீட்டர் வாக்கு. அதுக்கப்புறம் ஈஸ்ட் வெஸ்ட் வாக்குன்னு ஒன்று இருக்குது, அது வந்து 4.5 கிலோமீட்டர் ட்ராக். இல்லை உங்களுக்கு சம்திங் லைட்டாக லென்த்தியாக வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா பிராண்டிங் யார்ட் ட்ரையல்னு ஒன்று இருக்குது, அது 5 கிலோமீட்டர்ஸ். அதை சுற்றி வர்றதுக்கு 2.5 மணி நேரம் ஆகும். நாங்கள் ஸ்டார்ட் பண்ணது டர்ன்பர்க் கார் பார்க்லேருந்து ஸ்டார்ட் பண்ணோம். நாங்கள் பசங்களை கூட்டிகிட்டு போனதுனால ரொம்ப நேரம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு அவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை. சரி, ஃப்ளிண்டர்ஸ் ஸ்ட்ரீட் பீக்குக்கு போயிட்டு வரலான்னு நினச்சிட்டு அந்த ட்ராக்கை வாக் பண்ண ஆரம்பித்தோம். இந்த ட்ரையலோட ஹிஸ்ட்ரி பற்றி கொஞ்சம் படித்து பார்த்திங்கன்னா, எக்ஸ்ப்ளோரர் மேத்யூ ஃப்ளிண்டர்ஸுங்கிறது தான் ஃபஸ்ட் டைமாக இந்த யூயாங் ட்ராக்கில் வாக் பண்ணியிருக்காரு. 1 May 1802 அவர் இந்த ட்ராக்கை கிளைம் பண்ணிவிட்டு ஹையஸ்ட் பாயிண்ட்டு போய் ரீச் ஆகிருக்காரு. மேத்யூ ஃபில்டர் வந்து இந்த பீக்கை வந்து ஸ்டேஷன் பீக்னு நேம் பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறம் அவரோட ஞாபகார்த்தமாக 1912 வந்து ஃப்ளிண்டர்ஸ் பீக்னு இதை மாற்றிருக்காங்க, அவருக்கு மரியாதை பண்ணுங்கிற விஷயமா. ஒன்ஸ் நீங்கள் மேலே போயிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு ஃபுல் மெல்பர்ன் ஜிலாங் வியூ கிளியராக தெரியும். ஒரு பக்கம் பார்த்திங்கன்னா மெல்பர்ன் ஹோல் சிட்டியே ஒரு ஃப்ளாட்டான லேண்டில் ஹை ரைசிங் பில்டிங் இருக்கிறது அமேசிங் வியூவாக இருக்கும். நாங்கள் போன அன்னைக்கு அமேசிங்கான வெதர், ஸ்கை கிளியராக இருந்தது. இந்த பக்கம் பார்த்திங்கன்னா ஜிலாங் வித் பீச்சஸ் அண்ட் அதெல்லாம் தெரியும் உங்களுக்கு. நாங்கள் போன அன்றைக்கி ஏர்லியாக கிளம்பிட்டோம், வெதரும் நல்லா இருந்தது. நாங்கள் போனப்போ வி ஆர் ஸோ லக்கி. கேங்குரூஸ் அதோட எக்ஸசைஸை காலையில் பண்ணிகிட்டு இருந்துச்சு, அதையும் எங்களால் பார்க்க முடிஞ்சுது. நாங்கள் அது பார்க்குறப்ப அரவுண்ட் ஒரு 8 மணி இருக்கும்னு நினைக்கிறேன் காலையில். இது ரொம்ப தூரத்துலேருந்து ஷூட் பண்ணோம், அரவுண்ட் 200 மீட்டர்ஸ் தள்ளி இருக்கும்னு நினைக்கிறேன் இந்த ஷாட் எடுத்தப்போ. கேங்குரு மட்டும் இல்லாமல் நீங்கள் அதர் அனிமல்ஸையும் நீங்கள் பார்க்க முடியும், லைக் கோவாலா அண்ட் பேர்ட்ஸ், அதெல்லாம் கூட நீங்கள் பார்க்க முடியும். இங்கே நாங்கள் ஷூட் பண்ணிகிட்டு இருக்கும்போது பக்கத்தில் ஒரு ஹார்ஸ் வந்து என்னையும் கொஞ்சம் ஷூட் பண்ண மாட்டிங்களா அப்படிங்கிற மாதிரி வந்து நின்றுச்சு. நம்ம இப்போ 2வது புறான வெரிபி ரிவருக்கு வந்திருக்கோம். இது மெல்பர்ன்லேருந்து 29 கிலோமீட்டர் தள்ளி இருக்குது. இந்த வெரிபி ரிவர் வந்து மெல்பர்னோட வெஸ்டர்ன் சபாபில் இருக்குது.
இது டோட்டல் லென்த் பார்த்திங்கன்னா 110 கிலோமீட்டர் வரைக்கும் இது ட்ராவல் பண்ணுது இந்த ரிவரு. ஆஸ்திரேலியா பார்த்திங்கன்னா வேர்ல்டுலே டாப் லிஸ்ட்டில் இருக்குது இன் டர்ம்ஸ் ஆஃப் ஸ்போர்ட்ஸ் ஈவெண்ட்ஸில் பார்த்திங்கன்னா. அதுக்கு ரீசன் உங்களுக்கு இப்போ தெரிஞ்சிருக்கும். இங்கே இருக்கிற இன்ஃப்ராஸ்ட்ரக்சரும் இந்த அவுட்டோர் ஆக்டிவிட்டீஸும் அவங்களுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணுது. அது மட்டும் இல்லாமல் இந்த கவர்மெண்ட் வந்து பார்த்திங்கன்னா இதுக்காக நிறையா இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை பில்ட் பண்ணுறாங்க. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த ரிவரை ஒட்டியே இந்த வெரிபி ரிவர் வாக் பார்த்திங்கன்னா ஒரு ஆல்மோஸ்ட் 5 கிலோமீட்டர் வரைக்கும் அலாங் த ரிவர் இதை ட்ராக் போட்டிருக்காங்க. அங்கங்கே தண்ணி குடிக்கிறதுக்கும் இல்லை ஃபேமிலியோடு வந்தீங்கன்னா ஒரு பிக்னிக் பண்ணுறதுக்கும் ஸ்பேஸ் கொடுத்து நீங்கள் சாப்பாடு கூட எடுத்துகிட்டு வந்து பாபிக்யூ கூட பண்ணி சாப்பிட்லாம். குழந்தைங்களுக்கு தேவையான பார்க்கு அண்ட் அதர் ஃபெசிலிட்டிஸ் கூட பண்ணி கொடுத்துருக்காங்க. நாங்கள் இன்றைக்கி எதுக்கு வந்திருக்கோம்னா வெரிபி ரிவரில் கயாக்கிங் எப்படி பண்ணுறது, அது இல்லாமல் சின்ன பசங்களுக்கு இந்த எக்ஸசைஸோட இம்பார்ட்டன்ஸும் அதே டயத்தில் அந்த நேச்சரோட எப்படி கனெக்ட் பண்ணி இருக்கிறது பற்றியும் தெரிஞ்சுக்கிறதுக்காக இந்த ஈவெண்ட்டை பார்ட்டிசிபேட் பண்ணுறதுக்கு வந்திருக்கோம். இந்த கயாக்கிங் ஈவெண்ட்டை வெரிபி ரிவர் அசோசியேஷனும் பெடல் விக்டோரியாவும் சேர்ந்து இதை ஆர்கனைஸ் பண்ணியிருந்தாங்க. இந்த கயாக்கிங் ஈவெண்ட்டோட மோட்டிவேஷனும் அதோட அப்ஜெக்டிவும் பற்றி வெரிபி ரிவர் அசோசியேஷன் மெம்பர் வந்து ஆசி தமிழா நண்பரோட ஷேர் பண்ணிக்கிறத நீங்கள் இப்போ பார்க்கலாம். Hey Bill, good day. How are you doing today? Hey, very good. What about yourself? Pretty good. And thanks for taking time and talking to us. Just wanted to understand why we're here. What's the activity schedule for today? Well, the activity is will be on kayaks, and they'll go down the Werribee River. If partly it's so that they get to explore the river, and they become engaged in the river. And have some ownership in the river and learn about the river itself. The association was originally formed, the Werribee River Association, to protect the river because they were concerned about the degradation of the river and litter and really the health of the river itself. Oh, okay, really good. Good to know that. I mean, I'm here for the first time. I'm really excited. So good to hear from you. So one more question, Bill. I mean, what do you think the new generation needs to carry forward after coming here, right? I mean, I have my son here and his son is here. We just wanted, what's the message we can relate to them so they kind of like carry it forever? Well, it's about engaging in nature and participating in the rivers, seeing something that, we can value, that gives something back to us if we respect it. It's also listening to our elders and reflecting on the history, the people who've lived here before as well, and learning from them. That's very important, and I think that gives us a sense of belonging and wonderment. And we've got to keep those things because there's so much in our life that's pushing in on us that can be pretty shiny and shallow. But you come out here, it's glorious. You smell the flowers, the eucalypt. To see the river in a good condition, it's and people enjoying themselves as well. Absolutely.
இந்த எக்ஸ்பீரியன்ஸை ஆர்கனைஸ் பண்ண பெடல் விக்டோரியாவுக்கும் வெரிபி ரிவர் அசோசியேஷனுக்கும் மிக்க நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். எக்ஸசைஸ் கண்டிப்பாக உடல் நலத்துக்கு நல்லது. அதை நேச்சரோடு சேர்ந்து பண்ணும்போது அது மென்டல் ஹெல்த்துக்கும் மிக சிறந்த மருந்துன்னு சொல்கிறாங்க. இதை நிறைய ஸ்டடீஸ் கூட பண்ணி அதை ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. எங்கள் சேனலுடைய அப்ஜெக்டிவே எல்லாராலேயும் ஆஸ்திரேலியா எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண முடியாது. அதை எங்கள் சேனல் வழியாக அவங்க கூட பகிர்ந்துக்கிறதுல எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சி. Any piece of advice? What we need to do and don'ts? Well, it's really about community engagement. Having the community engaged in the river, taking ownership of the river and protecting the river. The community can be the voice of the river to protect it for the future generations and to respect the past. Thank you so much, Bill, and pleasure talking to you, and you have a wonderful day. Looking forward to seeing you again. And I hope your family is enjoying their time on the river. It's fantastic. Thank you so much. Thank you. Bye. மகிழ்ந்திருங்கள். மீண்டும் இணைவோம்.